ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோக் ஆர்ட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்க்கலான்னு உனக்கு ஒரு ஐடியா. ஸோ அதுக்கான இதுதான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு மூடி தான் எடுத்திருக்கேன். ஒரு பாக்ஸோட லிட் எடுத்திருக்கேன். அதை வச்சு நான் சர்க்கிள் போட போகிறேன். நான் பென்சிலில் தான் சர்க்கிள் போடுறேன். ஃபஸ்ட்டு நான் சர்க்கிள் போட்டுட்டு தான் நான் கலர் அடிக்க போகிறேன். ஸோ நல்லா சர்க்கிள் போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் டார்க்காகவே போட்டுக்கலாம். நம்ம கலர் அடிக்கும் போது ஆனால் அது தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நான் க்ரையான்ஸில் ப்ளூ ஷேட்ஸில் 3 ஷேட்ஸ் எடுத்துக்கலாம். ப்ளூ, ஸ்கை ப்ளூ எடுத்துக்கிறேன், வைலட் எடுத்துக்கிறேன் அண்ட் டார்க் ப்ளூ எடுத்துருக்கேன். இந்த 3 ப்ளூவும் வச்சு நான் அந்த சர்க்கிளை அந்த சர்க்கிளை சுற்றி உள்ள ஸ்பேஸ் எல்லாம் நான் அதனால் கலர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் நான் வைலட் அடித்தேன் பேஸை. அடுத்து நான் ஸ்கை ப்ளூ அது மேலேயே அங்கங்கே அடிச்சுக்கிறேன். அடுத்து நான் நேவி அந்த டார்க் ப்ளூ எடுத்து அடிச்சுக்கிறேன். அது எல்லாத்தையும் அடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு நைஃபை வச்சு அதை எடுத்து விட்றேன் லைட்டாக. இது கிரான்ஸில் பண்ணனால கொஞ்சம் இதாக இருந்ததுனால நான் எடுத்து விட்டுட்டேன். அப்புறம் அந்த சர்க்கிள் போட்டு வச்சுருந்தோம்ல, அந்த சர்க்கிள்குள்ளே நான் ஒரு ஃபோக் ஆர்ட் வரைஞ்சிக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு இதனால வரைஞ்சிக்கலாம். ஏன்னா ஃபோக் ஆர்ட் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால வரைஞ்சேன். நீங்கள் எந்த ஒரு ட்ராயிங்னாலும் வரைஞ்சிக்கலாம். நீங்கள் உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் ஒரு கார்ட்டூன் கூட அதுக்குள்ளே வரையலாம். நல்லா தான் இருக்கும். நான் ஃபோக் ஆர்ட் வரைகிறேன். எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். நான் 2 கேர்ள் டான்ஸ் ஆடுற மாதிரி வரைகிறேன். எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நான் ஒரு பிளாக் மார்க்கரால் அதை அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். அந்த பிளாக் கலர் நான் எங்கெங்கே ஃபில் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். அடுத்து நான் லைட் க்ரீனை வச்சு நான் உள்ளே கொஞ்சம் இடத்துல அந்த ட்ரெஸ்ஸுக்கு கலர் கொடுத்துக்கிறேன். அடுத்து எக்ஸ்ட்ரா அந்த கொண்டைக்கு நான் பிங்க் கலரில் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அது மேலே லைட்டாக எல்லோ கலரில் ஷேட் பண்ணேன். லைட்டாக அந்த இடத்துல டிசைன் கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு அந்த சர்க்கிள் போட்டோம்ல, அந்த இடத்துல லைட்டாக ஒயிட் கலரால் உள்ளே கலர் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா, சுற்றி உள்ளதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு நான் கீழே க்ரீன் கலரில் லைட்டாக ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுக்குறேன். கொஞ்சம் கிராஸ் மாதிரி தெரியணும்னு நான் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் அது கிராஸ் மாதிரி கொஞ்சம் வரல. ஆனால் கொஞ்சம் க்ரீன் கலர் பார்க்க கொஞ்சம் லுக்காக இருந்துச்சு. கொஞ்சம் எல்லோ கலரும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், நம்ம ட்ராயிங் ஃபைனலாக ரெடி. ஓகே கைஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.